மழை காலத்துல வைரல் இன்ஃபெக்ஷனால உங்களுக்கு இரும்பல் இல்ல சளி இருந்துச்சுன்னா இந்த 9 ஸ்பைசஸை உங்க டயட்ல யூஸ் பண்ணலாம். முதல்ல ஜிஞ்சர், ரெண்டாவது கிராம்பு, மூணாவது கொத்தமல்லி, நாலாவது சினமன் லவங்கப்பட்டை, அஞ்சாவது லெமன், ஆறாவது கார்லிக், ஏழாவது மஞ்சள் இல்ல டர்மரிக், எட்டாவது ஹனி, ஒன்பதாவது பிளாக் பெப்பர். சூப் ஃபார்ம்லயோ ரசம் ஃபார்ம்லயோ ஜூஸ் ஃபார்ம்லயோ இல்லைன்னா அதை நல்லா சூடு பண்ணி கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு ஒரு ஸ்ப்ரே பண்ணி கூட நீங்க யூஸ் பண்ணலாம். கோவிட் வைரஸ் டைம்ல வந்த காஃப் அண்ட் கோல்டுக்குங்க இந்த 9 ஸ்பைசஸை ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா கம்மி சைடு எஃபெக்ட்ஸோட யூஸ் பண்ணிருக்காங்கன்னு ரிசர்ச்ல போட்டிருக்கு.